வாய் தின்ற மண்ணே, பிள்ளையின் கதறல் ஒரு பேரரசன் புலம்பல். தாய் தின்ற மண்ணே பாடல் விளக்கம். நொறுங்கும் உடல்கள், இதுங்கும் உயிர்கள், அழுகும் நாடு, அழுகின்ற அரசன். இடிந்துவிடும் பாறைகளுக்கு இடையே மாட்டிய ஒரு உடல் போல, நாங்கள் இங்கு எரிமலைகளுக்கு கீழே குகையமைத்து வறுமைக்கு இடையில் நொறுங்கிக் கொண்டிருக்கிறோம். எங்கள் உயிர் எங்கள் உடலை விட்டு பிதுங்கி வெளியேற துடித்துக் கொண்டிருக்கிறது. சோழம் காணாமல் உயிர் விடமாட்டோம் என நாங்கள் எங்கள் உயிரை இழுத்து பிடித்துக் கொண்டிருக்கிறோம். இங்கு வயலில் உழ ஒரு ஏர்க்கலப்பை இல்லை, மாடி இல்லை. எம் மக்களின் வறுமையை போக்க எனக்கு வழியும் இல்லை. இந்த சோழ நாடே அழுகிக் கொண்டிருக்கிறது. இவற்றையெல்லாம் கண்டு மனதுக்குள்ளும் வெளியிலும் நான் அழுது அலறிக் கொண்டிருக்கிறேன். தன் சோழ மக்களின் வறுமையை, வாழ்வின் இயலாமையை கூறிய அரசன் தன் முன்னுள்ள அந்த சோழ தூதுவளை இன்னும் முழுமையாக நம்பவில்லை. அவள் சோழ தூதுதானா என்று அவருக்கு சந்தேகம் இருக்கிறது. மற்றும் மீண்டும் சோழ மண்ணை பார்த்தால் தங்களது மகிழ்ச்சியை எவ்வாறு இருக்கும் என்பதையும் அடுத்தடுத்த வரிகளில் வெளிப்படுத்துகிறார். பழம் தின்னும் கிழியோ, இனம் தின்னும் கழுகோ, ஊதோ முன்வினை தீதோ. எங்கள் முன் தூதுவன் என்று நிற்பவளும் பழம் தின்னும் கிளி போல அழகாக இருந்தாலும், அவளுடைய வார்த்தைகளும் பார்வையும் பிணம் தின்னும் கழுகை போலவே உள்ளது. இவள் தூதாக வந்தவளா, அல்லது எங்கள் முன்னோர்களின் வினையால், எங்களின் கர்ம வினையால் எங்களை வேறெறுக்க வந்த தீயவளா? களங்களும் அதிர களிறுகள் பிளிர சோழம் அழைத்து போவாயோ? எங்களை காக்க வந்த தூதுவளே, நீ எங்களை இந்த நிலங்கள் அதிர யானைகள் பிளிர சோழர்களும் சோழ மன்னனும் வருகிறான் என்ற செய்தி விண்ணில் இடிமுழக்கம் போல் கேட்க, சோழ தேசம் நோக்கி எங்களை அழைத்து போவாயோ, எப்போது அழைத்து போவாய் என கேட்கிறார். தங்கமே, எம்மை தாய்மண்ணில் சேர்த்தால் புறவிகள் போலே புரண்டிருப்போம். ஆயிரம் ஆண்டுகள் சேர்த்த கண்ணீரை அருவிகள் போலே அழுதிருப்போம். அதுவரை புறவி என்றால் குதிரை. காட்டில் தன்னிச்சையாக வாழும் குதிரை கூட்டம் எப்போதும் மிக நெருக்கமான ஒரு கூட்டமாகவே இருக்கும். அவை உறங்கும் போதும் கூட்டமாகவே மண்ணில் புரண்டு உறங்கிக் கொண்டிருக்கும். அதுபோல எங்கள் சோழ தேசத்தை நாங்கள் கண்டுவிட்டால் சோழ மண்ணில் விழுந்து புரண்டு மண்ணோடு மண்ணாக ஒன்றி எங்களது பிரிவை, இந்த மண்ணை பிரிந்த சோகத்தை நாங்கள் அந்த மண்ணோடு பகிர்ந்து கொள்வோம். இத்தனை வருடங்களாக அடக்கி வைத்திருந்த கண்ணீரை சோழ தேசத்தில் அருவி போல் ஓட விடுவோம். நாங்கள் சோழ தேசம் செல்ல வேண்டும். செல்வோம். அதுவரை தமிழர் காணும் துயரம் கண்டு தலையை சுற்றும் போலே அழாதே. சோழர்கள் வானவியல் சாஸ்திரம், ஜோதிட சாஸ்திரத்தின் மீது மிகுந்த நம்பிக்கை கொண்டவர்கள். வானத்தில் சுற்றி வரும் கோள்களின் அமைப்பை கொண்டே பூமியில் நிகழ்வுகள் நடக்கிறது என்பதை நம்பியவர்கள். எங்கள் வாழ்வு இவ்வாறு வறுமையில் உழன்று கொண்டிருக்கிறது என்பதை கண்டு வானில் சுற்றி கொண்டிருக்கும் கிரகங்களே, அழாதே என்பதாகவும் பொருள் கொள்ளலாம்.
எங்களை சுமந்து கொண்டிருக்கும் ஒரு கோளான பூமியே நீயும் மழாதே என்பதாகவும் பொருள் கொள்ளலாம். என்றோ ஒரு நாள் விடியும் என்றே இரவை சுமக்கும் நாளே அழாதே, நூற்றாண்டுகளின் துருவை தாங்கி உரையில் தூங்கும் வாளே அழாதே, எந்த கண்ணின் கண்ணீர் கழுவ என்னோடழும் யாழையே அழாதே. இந்த மூன்று வரிகள் விளக்கமில்லாமல் புரியவில்லையெனில் நாம் இந்த பாரத நாட்டில் பிறந்ததற்கு அர்த்தமே இல்லை.